இன்னும் பணம் வேணும், இன்னும் பணம் வேணும்னு நினைச்சு கொடுத்தீங்கன்னா உங்களுடைய இருள் மகா இருளா இருக்கும். உங்களுடைய இருள் மகா இருளா இருக்கும். கொடுக்கும் பொழுது இன்னும் நிறைய வருமா? வரதான் செய்யும். அது தனி பாயிண்ட். ஆனா இன்னும் நிறைய வேணும், நிறைய வேணும்னு கொடுத்தா அது பண ஆசையை கட் பண்ணல, பண ஆசையை வலுக்க செய்யுங்களா? அதனால விடுதலையிலிருந்து ஜீவிங்க, வெளிச்சத்துல ஜீவிங்க. ஆண்டவர் உங்களுக்கு கிருபை தருவாராக. Freedom to live under the care of God, to live carefree under the care of the Father. பிதாவினுடைய கரிசனையிலே நாங்கள் கவலையற்றவர்களாய் வாழ்வதற்கு கற்றுத்தாங்க. எங்களுடைய இருதயம் பணத்தினாலே இழுக்கப்படாதபடி உண்மை சார்ந்து இருக்கிற, உண்மை பற்றி இருக்கிற இருதயமா எங்களுக்கு வைக்க